ஹலோ வணக்கம் மக்களே, வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நான் ஒரு ஸ்மார்ட்டான பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட அந்த தொழிலுக்கு உங்களுக்கு போட்டியாளர்களே கிடையாது. உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் மட்டும் தான் தொழில் செய்வீங்க. அந்த அளவுக்கு தனித்துவமான ஒரு தொழில் தான் இது. அதுதான் வேற ஒன்றுமே இல்லை, 3D பிரிண்டிங் பிஸ்னஸ். எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும் அதை 5 நிமிஷத்தில் உங்களுக்கு லைவாக உங்கள் கண்ணு முன்னாடி உருவாக்கி காட்டிடும். இந்த 3D பிரிண்டிங் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில குவாலிஃபிகேஷன்ஸ் கண்டிப்பாக வேணும். என்னெல்லாம் அப்படின்னா, கொஞ்சம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும், அதோட கொஞ்சம் கிரியேட்டிவாக திங்க் பண்ண தோணணும், கொஞ்சம் மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரியணும். ஏன்னா அந்த 3D பிரிண்டர் மிஷின்லாம் நம்ம விரும்புற 3D ஆப்ஜெக்ட்டை நாம டிசைன் பண்ற மாதிரி உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும். ஸோ அதுக்கு கண்டிப்பா ஒரு டிசைன் சாஃப்ட்வேர் கண்டிப்பா நீங்க படிச்சிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஃபியூஷன் 360 படிச்சிருக்கலாம், எக்ஸாம்பிள் நீங்க ஆட்டோடெஸ்க் ஃபியூஷன் 360 படிச்சிருக்கலாம், அல்லது நீங்க பிளெண்டர் படிச்சிருக்கலாம். இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு, அதுல ஏதாவது ஒன்று நீங்க நல்லபடியா படிச்சிருக்கணும். ஸோ நீங்க சாஃப்ட்வேர் படிக்கணும்னா நீங்க கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஜஸ்ட் கூகுள்ல போயிட்டு www.udemy.com அப்படின்னு அடிங்க. அப்படி சர்ச் பண்ணுங்க. அதுல போய் 3D பிரிண்டிங் டியூட்டோரியல்னு சர்ச் பண்ணுங்க. அதுல நிறைய வீடியோஸ் காட்டும். அதுல 3D பிரிண்டிங் வித் யூசிங் ஃபியூஷன் 360 ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோ சூஸ் பண்ணுங்க. இது ஒரு ஆன்லைன் கோர்ஸ். உங்களுக்கு A to Z ஃபுல்லுமே டீடைலா சொல்லி தருவாங்க. இதோட பிரைஸ் ஒரு 400 ரூபாயிலிருந்து 500 ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். ஸோ இந்த கோர்ஸை நீங்க ஒரு வாரம் உட்காந்து நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு இன்னொரு சாஃப்ட்வேரும் படிக்கணும். இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியான சாஃப்ட்வேர். அதுக்கு அடுத்த சாஃப்ட்வேர் அது டிசைனிங் பண்றதுக்கு மட்டும். இது இந்த சாஃப்ட்வேர் தான் உங்களுக்கு நீங்க டிசைன் பண்ண ஆப்ஜெக்ட்டை உங்க மிஷினுக்கு புரியுற கோடா மாத்தும். அதாவது ஸ்லைசிங் சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க. நீங்க 3D ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணதை உங்க மிஷினுக்கு புரியுற மாதிரி மாத்தி கொடுக்கும். அந்த சாஃப்ட்வேரோட பேர் தான் கியூரான ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. இந்த சாஃப்ட்வேர் கம்ப்ளீட்டா ஒரு ஃப்ரீயான சாஃப்ட்வேர். உங்களுக்கு விண்டோஸ்லயும் இருக்குது, மேக் ஓஎஸ்லயும் இருக்குது. அதோட யூஸ் பண்றது இது ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை, நீங்க டிசைன் பண்ண ஆப்ஜெக்ட்டை ஓரியன்டேஷன் மட்டும் கரெக்டா வச்சு உங்க மிஷினுக்கு ஏற்ற மாதிரி பக்காவா கரெக்டா வச்சு நீங்க பிரிண்ட் கொடுத்தா போதும். சரி, என்னால இந்த சாஃப்ட்வேர் எதுவுமே கத்துக்க முடியாது, சோ நான் எப்படி இந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. இன்டர்நெட்ல எக்கச்சக்க ஃப்ரீ 3D மாடல் டிசைன்லாம் இருக்குது. ஜஸ்ட் நீங்க அதை போய் .obj ஃபைல் ஃபார்மேட்லயோ அல்லது .stl ஃபைல் ஃபார்மேட்லயோ நீங்க டவுன்லோட் பண்ணிடணும். அந்த 3D மாடலை நீங்க ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி அதை உங்க மிஷின்ல லோட் பண்ணா போதும். ரொம்ப கஷ்டம்னால ஒரு பென்ட்ரைவ்ல ஏத்தி கூட உங்க மிஷின்ல நீங்க லோட் பண்ண முடியும். அப்படி பண்ணா கூட உங்களுடைய 3D ஆப்ஜெக்ட் அது டிசைன் பண்ணி கொடுத்துடும். சோ இந்த மாதிரி பண்றதா இருந்தா நீங்க எந்த சாஃப்ட்வேர் கத்துக்கணும்னு அவசியம் இல்ல. சரி, இப்போ நம்ம அந்த சாஃப்ட்வேர் எல்லாம் கத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்த மிஷின் எங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்ங்கறத பத்தி பார்ப்போம். இந்த மிஷினோட ரேட்லாம் பாத்தீங்கன்னா 20,000 இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 20,000 இருந்து ஸ்டார்ட் ஆகி லட்சக்கணக்கில் கூட இருக்குது இந்த மிஷின்லாம். நீங்க பேசிக்கா ஸ்டார்ட் பண்றவங்களா இருந்தா A8 3D பிரிண்டிங் மிஷின் ஒரு மிஷின் இருக்கு. இதோட ரேட் 20,000 ரூபாய் வரும். சோ இந்த மிஷினால உங்களுக்கு 12 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு செகண்ட்ல அதால பிரிண்ட் பண்ண முடியும். மிஷின்ல எந்த பொருளை வேணாலும் நீங்க டிசைன் பண்ணிக்கலாம். பேசிக்கா அந்த மிஷின்ல எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னா, ஒரு 3D பிரிண்டர் மிஷின் இருக்கும். அதுக்கான ரா மெட்டீரியலான ஒரு ABS filament ஒயர்னு ஒன்று இருக்கும். அது ஒண்ணுமே இல்லை, அது ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல். அந்த ஒயரை ஹீட் பண்ணி அதை உருக்கி அந்த filament மூலமா தான் உங்களுக்கு 3D ஆப்ஜெக்ட் அது உருவாக்குது. சொல்லப்போனா பிளாஸ்டிக் தான், அது ஒரு ஹார்டான பிளாஸ்டிக். இப்படிதான் உங்களுக்கு 3D ஆப்ஜெக்ட் உருவாக்கி தருது இந்த மிஷின். சரி, இந்த மிஷின் வச்சு என்ன டிசைன் பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு டாய்ஸ் டிசைன் பண்ணலாம், அல்லது ஒரு ஆக்டரோ ஆக்ட்ரஸ் உடைய 3D மாடல் அப்படி உருவாக்கலாம். எக்ஸாம்பிள் ஒரு ஆர்கிடெக்சர், அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி, அல்லது ஈஃபில் டவர், தாஜ்மஹால் இந்த மாதிரி கூட நீங்க பிரிண்ட் பண்ணலாம். கிரியேட்டிவ் கிராஃப்ட்ஸ்லாம் நீங்க இதுல டிசைன் பண்ணலாம். அப்புறம் கிஃப்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் நீங்க டிசைன் பண்ணலாம். சோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படத்தோட கேரக்டரை கூட நீங்க 3D பிரிண்ட் பண்ணி அந்த சீசனுக்கு நீங்க செல் பண்ண முடியும். சோ இந்த மாதிரி பண்ண அதிகமான சேல்ஸ் நடக்கும் அந்த டைம்ல. சரி வாங்க, இந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத ஒரு வீடியோல பார்த்துட்டு வந்துருவோம். Close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow. ஸோ இந்த மாதிரி தான் இந்த மிஷின் ஒர்க் ஆகுது. இதோட மினிமம் ஸ்பீட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு செகண்டுக்கு பிரிண்ட் பண்ண முடியும். இந்த மாதிரிலாம் நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் டிசைன் பண்ணி உங்கள் ஊரில் உள்ள கிஃப்ட் ஷாப்ஸு, ஃபேஷன் ஸ்டோர்ஸு இந்த மாதிரி ஏரியாலாம் நீங்கள் செல் பண்ணலாம். அப்படி இல்லைனா உங்களுடைய யூனிக்கான டிசைனை யூஸ் பண்ணி ப்ராடக்ட்டை செஞ்சு இ-காமர்ஸ் வெப்சைட்ஸ்லாம் நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் லிஸ்டிங் பண்ணலாம். ஸோ தனித்துவமான உங்கள் டிசைனை வச்சுக்கிட்டு இந்த டிசைன் உங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும்னு மக்களுக்கு தெரியப்படுத்தினாலே அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் உங்கள் பொருளையே அதிகமாக மக்கள் ஆர்டர் பண்ணுவாங்க. சோ இது மூலமா அதிகமா உங்களுக்கு சேல்ஸ் நடக்கும். அது மூலமா அதிகமான வருமானமும் பார்க்கலாம். சரி வாங்க, இந்த பிசினஸ் உடைய ப்ராஃபிட் டீடைல்ஸ் பத்தி பார்ப்போம். ஒரு நாளைக்கு உங்களால 10 டாய்ஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ண முடிஞ்சா
அது ஒவ்வொரு டாய்ஸுமே ஒரு 100 கிராம் வெயிட் இருக்கிற மாதிரி நீங்கள் தயாரிச்சிங்கன்னா உங்களால் அந்த பொருளை வந்து நீங்கள் 300 500 வரைக்கும் மார்க்கெட்டில் செல் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து வெறும் 10 டாய்ஸ் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் செல் பண்ணாலே உங்களுக்கு 3000 வந்து ஒரு நாளைக்கு ப்ராஃபிட்டாக கிடைக்கும். அதே இதை நீங்கள் ஒரு மாதம் ஃபுல்லாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு 90000 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு கிடைக்கும். இதே கிராஸ் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90000 வந்து ஒரு மாதத்துக்கு வந்து வருது. இப்போ நம்ம நெட் ப்ராஃபிட் கண்டுபிடிப்போம். இப்போ இதுக்கு முக்கியமானது ரா மெட்டீரியல் காஸ்ட் தான். ரா மெட்டீரியல் காஸ்ட் வந்து இதோட 1 கிலோகிராம் ஃபிலமெண்ட் பிரைஸ் வந்து உங்களுக்கு 800 ரூபாய் வரும். ஸோ உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாய் உருவாக்குறதுக்கு உங்களுக்கு 80 ரூபாய் செலவாகுது. அதோட அதர் எக்ஸ்பென்சஸ் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் வச்சுக்கிடுவோம். ஸோ டோட்டல் ப்ரொடக்ஷன் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 ரூபாய் வந்து ஒரு டாய்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ண உங்களுக்கு வந்து செலவாகுது. ஸோ இது ஒரு மாசத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 90 × 300 போட்டா 27000 ரூபாய் வந்து ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு வந்து டோட்டல் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வருது. ஸோ கிராஸ் ப்ராஃபிட் மைனஸ் டோட்டல் ப்ரொடக்ஷன் காஸ்ட் உங்களுக்கு வந்து நெட் ப்ராஃபிட் கிடைச்சிரும். அதாவது 90000 மைனஸ் 27000 போட்டா உங்களுக்கு கைக்கு நெட் ப்ராஃபிட் 63000 ரூபாய் வந்து ஒரு மாசத்துக்கு நெட் ப்ராஃபிட்டா சொலையா கிடைக்கும். ஸோ இது ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் தான். ஸோ நீங்க நம்ம வந்து ஒரு வித்தியாசமான தொழிலை பத்தி பார்த்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோஸ் மாதிரி மேலும் பல வீடியோஸ் வந்து வர்றதுக்கு வந்து என் சேனல் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.